இதுவரைக்கும் ரம்ஜான் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் எங்களுடைய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு ரம்ஜான் சமையல். இன்று இருக்கக்கூடிய சூழலில் க்யூர் பண்ணக்கூடிய கஷாயமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொரோனா கஷாயம் கிடையாதுங்க. இது நோய் எதிர்ப்பு சக்திக்கான கஷாயம் தாங்க நாம் செய்ய போகிறோம். என்னதான் லாக்டவுனில் இருந்தாலும் நம்ம வீட்டு அத்தியாவசிய தேவைகளுக்காக நம்ம வெளியே செல்ல வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி இருக்க நேரத்தில் நமக்கு உடலில் எதிர்ப்பு சக்தி தேவைப்படுது. அந்த எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கும் சளி இருமல்லேருந்து வராமல் பாதுகாக்கவும் இந்த கஷாயம் குடித்தா நல்ல பலன் கொடுக்குங்க. இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. செய்ய ஒரு பாத்திரத்தில் இந்த கிளாஸில் 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் சேர்க்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ நல்லா தண்ணீர் கொதிக்கட்டும். இதில் சேர்க்கக்கூடிய பொருளான மஞ்சள், இது விரலி மஞ்சள்னு சொல்லுவோம், குழம்புக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. இந்த மஞ்சள் நீங்கள் தூளாக யூஸ் பண்ணிங்கன்னா 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கசப்புத்தன்மை தெரியும், அதனால தான் நான் இந்த கட்டி மஞ்சளாக எடுத்திருக்கேன். கட்டி மஞ்சளாக எடுக்கும் போது உங்களுக்கு அந்த கசப்பு தெரியாது. இது கேன்சர் செல்களை அழிக்கக்கூடியது, நல்ல கிருமி நாசினி, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இஞ்சி நல்ல சளியை நீக்கக்கூடியது, அதே சமயம் ஜீரணத்தன்மையும் நமக்கு குடிக்கக்கூடியது. இது 1 அங்குலம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா தட்டி எடுத்துக்கிறேன். நல்லா தட்டிய பிறகு இது ரெண்டையுமே தண்ணியில் சேர்த்துடுறேன். கற்பூரவள்ளி இலை 4 மாதிரி எடுத்துருக்கேங்க. இதில் இருக்கக்கூடிய ஒரு காரத்தன்மை மாதிரி இருக்கும், இதை சாப்பிட்டா அது நல்ல சளியை எடுக்கக்கூடியதுங்க. இதோட வெற்றிலை இருந்தாலும் ஒரு 2 சேர்த்துக்கலாம். எனக்கு லாக்டவுனில் வெற்றிலை கிடைக்கலங்க, அதனால் நான் சேர்க்கலை. நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. கிராம்பு பார்த்திங்கன்னா சளியை நீக்கக்கூடியது. இதில் ஒரு 4 மாதிரி எடுத்து சேர்த்துக்கிறேன். பட்டை இரத்தத்தில் கொழுப்பை தங்க விடாது, பட்டையும் 1 மாதிரி சேர்த்துருக்கேன். மிளகு பார்த்திங்கன்னா ஒரு 15 மிளகு அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்லேயும் உணவு உண்ணலான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு விஷ முறிவு தன்மை மிளகுக்கு இருக்குங்க. மிளகு ஒரு 15 மிளகு மாதிரி எடுத்திருக்கேன். இதை நல்லா தட்டி எடுத்துக்கலாம். மிக்சியில் நீங்கள் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில் சேர்த்து இது நல்லா கொதிக்கணுங்க. கொதித்து பாதி அளவுக்கு தண்ணீர் வரணும். எந்த பாத்திரத்தில் வடிகட்ட போகிறோமோ அந்த பாத்திரத்தில் 1 லெமன் பிழிஞ்சி எடுத்துக்கலாம். லெமன் பிழிஞ்சி எடுத்த பிறகு, கஷாயம்னாலே கசக்கும்னு சொல்லுவாங்க, ஆனால் இந்த கஷாயத்தை குழந்தைங்க ரொம்பவே ஈஸியாக குடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு கசப்பே இல்லாமல் நல்லா இருக்குங்க. 1 லெமன் மாதிரி பிழிஞ்சி எடுத்தாச்சு. இந்த கஷாயம் எப்போ கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா காலையில் ஒரு 11 மணி மாதிரி 1 விட்டு 1 நாள் குழந்தைகளுக்கு நாமளோ குடிக்கலாம். நல்லா கஷாயம் கொதித்து பாதியாக வந்திருக்குங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஸ்டவ்வில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் பாத்திரத்தில் வடிகட்டிடலாம். லெமன் பிழிஞ்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் வடிகட்டிடுறேன். இந்த கஷாயம் பெரியவங்களாக இருந்தால் 150 ml மாதிரி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு 3/4 கிளாஸ் வர அளவுக்கு நம்ம பெரியவங்க எடுத்துக்கலாம். சின்னவங்களாக இருந்தால் பாதி கிளாஸ், அதாவது 100 ml மாதிரி எடுத்துக்கலாங்க. இந்த கஷாயத்தில் இனிப்புக்காக தேன் சேர்க்க போகிறேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்க்குறேன். உங்ககிட்ட தேன் இல்லைன்னா பனங்கற்கண்டு நீங்கள் கஷாயம் கொதிக்கும் போதே கூட சேர்த்துக்கலாம். நிறைய இனிப்பு சேர்க்க வேண்டாங்க. காரமாக இருந்தால் தான் அந்த மருத்துவ பலன் நமக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க, நம்ம கஷாயம் தயாராகிடுச்சு. இதை வெதுவெதுப்பான நிலையில் குடிக்கும் பொழுது நம்ம தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும்.
சளி இருமலை போக்கி நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ரம்ஜான் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெளியே செல்லும் பொழுது மாஸ்க் அணியுங்க, சானிடைசர் யூஸ் பண்ணுங்கள், சமூக இடைவெளியை கடைப்பிடிங்க. இருங்க, பாதுகாப்பாக இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.